அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளாக நம்ம எந்த ஒரு வீடியோஸும் பண்ணவே இல்லை. கொஞ்சம் வேலை காரணமாக நம்மளால் வீடியோ பதிவுகளை போட முடியல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நோய் எதிர்ப்பு சக்தினா என்ன, நோய் எதிர்ப்பு சக்தியுடைய அறிகுறிகள்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. பொதுவாகவே நம்ம சொல்கிறது தான், எதையெல்லாம் நம்ம நோயின்னு நினச்சிட்ருக்கோமோ அதெல்லாம் தான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்திகளோட அறிகுறிகளாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, தும்மலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா, நம்ம தலைக்கு குளிச்சிட்டா அடுக்கடுக்காக தும்மல் வரும். அப்புறம் ஒரு தூசியை நம்ம சுத்தம் பண்ணுற இடத்துல பார்த்திங்கன்னா தும்மல் வரும். இதை நம்ம நோயின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இப்போ வரைக்கும். இது பெரிய நோய். இந்த நோய்க்கு வருஷ கணக்கில் சிகிச்சை எடுக்கிற கூத்துலாம் இங்கே இருக்குது. இந்த தும்மலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் முழுக்க. பொதுவாக இப்போ நம்ம சைனஸ் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா என்ன சொல்வீங்க? 1-2 பேர் எனக்கு இருக்குதும்பீங்க. மீதி உள்ள ஆளில் என்ன சொல்வீங்க? எனக்கெலாம் சைனஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் சைனஸுங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நோயின்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால தான் அது எனக்கு இல்லை உனக்கு இல்லை அப்படிங்கிற அந்த பேச்சு இருக்குது. சைனஸுங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம மூக்கோட அடிபாகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மெல்லிய ஜவ்வு ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் தான் சைனஸ். இதோட வேலை என்னன்னு பார்த்திங்கன்னா, உடலுக்குள்ளே வெளியே இருந்து போகிற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அதாவது மூக்கு வழியாக காற்றுல போகிற எந்த ஒரு நச்சுத்தன்மையாக இருந்தாலும் சரி, அதை ஃபில்ட்ரு பண்ணி ஒன்று வெளியேற்றும், இல்லைன்னா உள்ளே அனுமதிக்கும். நல்ல பொருளாக இருக்கும் பட்சத்தில் உள்ளே அனுமதிக்கும் காற்றில். இப்போ நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா வலுவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வலுவாக இருக்குன்னா, நம்ம உதாரணத்துக்கு ஒரு இடத்துல ஒரு தூசி இருக்கிற இடத்துல போய் நிற்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தூசியை உள்ளே போக விடாமல் அது நிப்பாட்டும்னா எப்படி நிப்பாட்டும்? தும்மலை ஏற்படுத்தி அது உள்ளே போக விடாமல் வெளியேற்றும். நம்ம இதை தான் நோயின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிட்டோம். இப்போ ஒரு ஆளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது. இப்போ இவர் உடம்புல இந்த சைனஸ் என்ன மாதிரி வேலை செய்யும் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவரும் தூசி இருக்கிற இடத்துல நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவருக்கு பார்த்திங்கன்னா தும்மலை ஏற்படுத்தாது. அதுக்கு பதிலாக அந்த சைனஸில் உள்ள அந்த மெல்லிய ஜவ்வு இருக்குது பார்த்திங்களா, இதில் இந்த தூசியை ஒட்ட வச்சுக்கும். எப்போ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுதோ அப்போ தும்மலை திரும்ப ஏற்படுத்தி அந்த ஜவ்வில் ஒட்டி இருக்கிற அந்த தூசியை பார்த்திங்கன்னா வெளியேற்றும். நம்ம அப்பையும் விடுறது கிடையாது. அதுக்கும் போய் மாத்திரை மருந்தை வாங்கி சாப்பிட்டு அதோட வேலையை குறைச்சிட்றோம். அப்புறம் தும்மலே வராது. எல்லா நச்சு பொருளும் நம்ம மூக்குக்குள்ளே போய் நுரையீரலில் போய் அடைஞ்சிட வேண்டியதான். அப்புறம் அது ஒரு பெரிய சளி, அப்புறம் அதுவே நுரையீரலில் கட்டி இப்படி பெரிய பெரிய நோய்களாக மாறும். அதனால் தும்மல் சும்மா உடம்பு ஏற்படுத்துறது கிடையாதுங்க. ஏதோ உடம்புக்கு வேறு வேலையே கிடையாது பாருங்கள். சும்மா உங்கள் உடம்புல தும்மலை ஏற்படுத்துறது. தும்மலை ஒரு தும்மல் வரணும்னு நினச்சிக்கோங்களேன். உடம்பு அவ்வளோ ஆற்றலை அதுக்கு கொடுக்கணும். உடம்போட ஒரு பெரிய ஆற்றல் தான் தும்மலாக மாறி அந்த தூசியவோ இல்லை உடலுக்கு ஒவ்வாமை ஏற்படும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கிற கழிவுகளையும் வெளியேற்றுது. உங்களுக்கு எப்போல்லாம் தும்மல் வருதோ அப்போல்லாம் ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உடலுக்குள்ளே இருக்கிற கழிவு தான் இந்த தும்மல் மூலமாக வெளியேறுது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுக்கு போயிட்டு சிகிச்சை எடுக்கிறது, இதுக்கு போய்கிட்டு நம்ம வருஷ கணக்கில் பணத்தை செலவு பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தின்னு தெரியாமல் அதையே அழிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் இறங்குறது, அதெல்லாம் தயவு செஞ்சு வேணாம். ஏன்னா இப்போ நீங்கள் இதை நிப்பாட்டினீங்கன்னா இதுதான் பின்னாடி உள்ளுக்குள்ளே சளியாக மாறி வீசிங்கு, ஆஸ்துமா இதெல்லாம் வரப்போகுது. அதனால் தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்க. அப்போது தும்மலுங்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு நோய் கிடையாது. அப்போ அதுக்கான சிகிச்சை தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தும்மலை நிப்பாட்டுற மாதிரி, அதாவது தும்மலை அடக்கி வைக்கிற மாதிரியான சிகிச்சை எதுவும் கண்டிப்பாக எடுத்துக்கூடாது. அது கண்டிப்பாக நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை பார்த்திங்கன்னா பலவீனப்படுத்திடும். அது பெரிய பெரிய நோய்களுக்கு வழிவகுத்த மாதிரி ஆயிடும். நம்ம மரபு வழிபட்ட சிகிச்சைகள் எல்லாமே என்ன செஞ்சிச்சு, பொதுவாக நம்ம பாரம்பரிய சிகிச்சைகள் எல்லாமே இந்த தும்மலுக்கு காரணமான கழிவுகளை உடலை விட்டு வெளியேற்றுவதற்குண்டான உதவிகளை மட்டும்தான் செஞ்சிச்சு. அந்த மாதிரியான சிகிச்சைகளை நம்ம மேற்கொள்ளலாம். அப்படி நம்ம சிகிச்சைகள் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா தும்மலுக்கு உண்டான கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். வெளியேறினதுக்கப்புறம் திரும்பியும் புதுசாக கழிவுகள் உள்ளே சேராத மாதிரி பார்த்துக்கிட்டாலே போதும்.
இந்த தும்மல் வந்து குறிப்பிட்ட நாளில் அதுவே சரியாயிரும். அதாவது அதிகமாக தும்மல் வந்து 100 தும்மல் எதுக்கெடுத்தாலும் தும்மல் வருது, அப்படிப்பட்டவங்க இந்த சிகிச்சை எடுத்துக்கிட்டால் போதும். சாதாரணமாக நான் வந்து தலை குளிச்சா ஒரு 2 தும்மல் வருதுங்க, ஒரு தூசியில் நின்றா எனக்கு ஒரு தும்மல் வருது அப்படின்னா அது நோய் எதிர்ப்பு சக்தியோடைய வெளிப்பாடு தான். அதை நம்ம நோயின்னு சொல்லி பார்க்க வேணாம். அதனால் தும்மலை வந்து நோயாக பார்க்காதீங்க. அது நோய் எதிர்ப்பு சக்தியோடைய ஒரு வெளிப்பாடு தான். இதே தான் குழந்தைங்களுக்கும் பொருந்துங்க. குழந்த ஒரு தும்மல் போட்டுருச்சுன்னா உடனடியாக அதுக்கு ஆன்டி ட்ரக்ஸை கொடுத்து அதோட நோய் எதிர்ப்பு சக்தியவே நாசமாக்கிடுறீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த குழந்தைங்களுக்கு தெரியாதுல்ல. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு மருந்தும் அந்த குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்துக்கிட்டு அடியோட நாசமாக்கிக்கிட்டு இருக்குன்னு. அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. தும்மலை வந்துக்கிட்டு தயவு செஞ்சு நிறுத்துகிற மாதிரியான வேலையை விட்டுட்டு அதுக்கு உண்டான காரணத்தை கலைக்கிற மாதிரி உள்ள மருந்துகளை மட்டும் கொடுங்க. அதாவது மருந்துகள்னால் பாரம்பரிய சிகிச்சைகளை எடுத்துக்கோங்க. தும்மலை பற்றின ஒரு தெளிவான புரிதலுக்கு வாங்க. இனிமேல் நீங்கள் தும்மலை ஒரு நோய் மாதிரி பார்க்காதீங்க. தும்மலுங்கிறது பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியோடைய ஒரு அறிகுறி தான். அதனால் அதை பார்த்து பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. தும்மல் நம்ம உடம்புக்கு நல்லதை தான் செய்யுது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நன்றி.